guys, welcome to Sukitha's vlog. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படினா இன்னைக்கு வந்துட்டு என்னோட நவம்பர் மந்த் ஆர்டர் வந்துட்டு இன்னைக்கு ரிசீவ் ஆச்சு. ஸோ அதோட அன்பாக்சிங் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் சொல்கிறத விட ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ அதை உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் இன்னைக்கு இந்த மாதம் நான் ஆர்டர் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த மந்த் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு ஆர்டர் தான் ரிசீவ் ஆகிருக்கு. சரி, அதை உங்களுக்கு காமிக்கல, ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம் இல்லையா, ஸோ உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ பார்சல் ரிசீவ் பண்ணது வந்துட்டு என்னோடய பையன்தான். ஸோ அவர் தான் எப்போவுமே வந்துட்டு ரிசீவ் பண்ணுவார். அது வாங்கின உடனே வந்துட்டு இமீடியட் அவருக்கு அது ஓப்பன் பண்ணலை அப்படின்னா அவர் வந்து ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் அது இமீடியட்டாக பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணதை உங்களுக்கு திரும்ப அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு அந்த ஆர்டர். ஓகே, சி யா. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா, நான் எப்போவுமே சொல்கிறது தான், என்னோடய ஆர்டரில் என்னோட வெல்னஸ் அப்படிங்கிறது ஒன்று எப்போவுமே வந்துட்டு இருக்கும். அது என்றைக்குமே வந்துட்டு மிஸ் ஆகாது. ஸோ அதுதான் வந்துட்டு ஆக்சுவலி இந்த மாதம் வந்துட்டு எங்களுக்கு வெல்பீயிங் செட் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 ப்ராடக்ட்டுமே இருக்கும். நியூட்ரிஷேக், ஒமேகா 3 அண்ட் திஸ் ஒன் எஸ்பிசி. ஸோ இந்த 3 ப்ராடக்ட்டுமே வந்துட்டு எங்களுக்கு சேர்ந்து வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஸோ இது வந்துட்டு என்னோட அம்மா ஸ்பெஷலி வந்துட்டு இந்த டேப்லெட்க்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஃபேன். ஸோ இது அவங்களுக்கு நல்லா வந்துட்டு வேலை பண்ணுது. அண்ட் இது எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அந்த கால்வலி அந்த பிரச்சனை இல்லை. அண்ட் இது வந்துட்டு நான் எடுத்துப்பேன். ஸோ நம்ம ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் இல்லையா நம்ம டெய்லி. ஸோ அதனால் வந்துட்டு இதை எடுத்துப்போம். எவ்ரி மந்த் என்னோடய ஆர்டரில் இது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு செட்டு நான் எடுத்துக்கும் போது இந்த மந்த் எங்களுக்கு வெல்பீயிங் செட் அப்படிங்கிறது நியூவாக கொடுத்ததுனால இந்த ஒரு பர்பிள் ஷேக்கர் அண்ட் ஸ்கூப் இது வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெஷர்மெண்ட் கப் இருக்கும். ஸோ நம்ம ஒரு 150 ml வாட்டரில் 18 கிராம் ஸ்கூப் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த வாட்டி எங்களுக்கு அது ஃப்ரீயாகவே கொடுத்தனால இது இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆல்ரெடி எங்கிட்ட ஒன்று இருக்குது. ஸோ திரும்ப ஒன்று கிடச்சது இன்னும் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ தேங்க்யூ Oriflame. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் எல்லாமே வந்துட்டு என்னோட பிஸ்னஸ் கிளாஸ் ஆஃபர் அண்ட் பெஸ்டி ஃபினான்ஸ் ஆஃபரில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எவ்ரி மந்த் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா 200 BP நான் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு இந்த மாதம் பிஸ்னஸ் கிளாஸ் ஆஃபரில் வந்து 3 ப்ராடக்ட் வந்துட்டு 40% ஆஃபரில் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அந்த ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ 3 ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதான் வந்துட்டு அந்த 3 ப்ராடக்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஹேரெக்ஸ் அல்டிமேட் ரிப்பர் ஹேர் மாஸ்க். ஓகே, ஸோ இந்த பிராண்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேரெக்ஸ் ரேஞ்ச் வந்துட்டு நிஜமாகவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஹேர் மாஸ்க் ட்ரை பண்ணல. இது வரைக்கும் நான் ஹேர் மாஸ்க் ட்ரை பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ இது நிறைய குட் ரிவ்யூஸ் இருக்குது எங்களோட டீமில். சரி, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது யூஸ்வலாக இருக்காது. இந்த மந்த் ஏதோ காட் கிரேஸ் வந்துட்டு அவைலபிள் இருந்தது. ஸோ நம்ம தூக்கிட்டோம். அதோட ஆக்சுவல் ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 549. பட் இது பிசி ஆஃபரில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 300 சம்திங் தான் எனக்கு இது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரேட்டு தெரியலை. ஸோ இது ஒன்று. ப்ளஸ் நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஷாம்பூ, லவ் நேச்சரோட 2-in-1 ஷாம்பூ ப்ளஸ் கண்டிஷ்னர். இது வந்துட்டு எல்லா ஹேர் டைப்புக்கும் வந்துட்டு சூட் ஆகும். அண்ட் இதில் வந்துட்டு ஷாம்பூ ப்ளஸ் கண்டிஷ்னர் ரெண்டுமே சேர்ந்து தான் இதில் இருக்குது. அண்டு இது என்னோட ஒரு ஃபேவரட் ஷாம்பூவும் கூட. ஸோ கொஞ்சம் சோம்பேறி நான். ஸோ நம்ம எப்போவுமே வந்து ஷாம்பு தனியாக போடணும், கண்டிஷன் தனியாக போடணும், 2 வாட்டி பண்ணுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு சோம்பேறி நான். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்துட்டு இந்த ஒரு ஷாம்பு வந்து நான் சூஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதோட ரிசல்ட்டும் வந்துட்டு எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு எனக்கு டேண்ட்ரஃப் அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. இது வந்து நான் இப்போ ரெகுலராக டெய்லி வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறனால எனக்கு அந்த டேண்ட்ரஃப் அப்படிங்கிற ப்ராப்ளம் இல்லை. நிறைய பேர் கேட்பீங்க, நான் டெய்லி வந்துட்டு ஷாம்பு கண்டிஷனர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால், ஸோ எனக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்குது. எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இந்த ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஒரு ஷாம்பு வந்துட்டு இது லான்ச் பண்ணதுலேருந்து நான் இப்போ வரைக்கும் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ எவ்ரி மந்த் வந்துட்டு ஒரு பேக்கப் மாதிரி இன்னும் ஒரு ஷாம்பு எக்ஸ்ட்ரா வந்து நான் எடுத்து தான் வச்சுப்பேன். சப்போஸ் தீந்துடுச்சு அப்படின்னா திரும்ப வருமானு தெரியாது. ஸோ அதனால் சேஃப்டி பர்பஸ்க்காக எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து நான் வாங்கி வச்சுருவேன். அண்ட் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா த ஒன் எவர்லாஸ்டிங் ஃபவுண்டேஷன். ஸோ இது வந்துட்டு எங்களுக்கு 2 months முன்னாடி நியூவாக லான்ச் பண்ணாங்க. ஸோ நான் அந்த டைமில் கிராப் பண்ண மறந்துட்டேன். ஸோ இந்த வாட்டி இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டேன். ஸோ இதோட ரிவ்யூஸும் வந்து நல்லா இருக்குது. அண்ட் இது வந்துட்டு 30 hours வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குங்க கைஸ். ஸோ இது வந்துட்டு SPF 30 கூட இருக்குது. இதில் நிறைய ஷேட்ஸ் இருக்குது. உங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு என்னோடய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஐ திங்க் இதோட ஷேடு பார்த்திங்கன்னா சன் பேஜ் வார்ம். சன் பேஜ் வார்ம். ஸோ இந்த ஷேட் வந்து நான் எடுத்திருக்கேன்.
ஸோ இது கண்டிப்பாக வந்துட்டு என்ன சொல்கிறேன், அந்த என்விரான்மெண்டலுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும் இந்த ஒரு ஃபவுண்டேஷன். அதுதான் இதோட ஒரு ஸ்பெஷல். இப்போ நீங்கள் ஒரு வின்டரில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு வெயிலில் போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரின்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த ஒரு ஃபவுண்டேஷனில் இருக்குது. யூஸ்வலாக நம்ம ஏதாவது ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு வெளியில் போய் நின்னா அப்படியே வலிஞ்சு ஊற்றும் இல்லையா? பட் இது அந்த மாதிரி கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு ஃபவுண்டேஷன் வந்துட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ இது நிஜமாவே வந்துட்டு சூப்பராக இருக்குது. நான் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக இதோட ஃபீட்பேக் காட்டி ஒரு வீடியோ நான் போடுறேன். ஸோ இந்த 3 ப்ராடக்ட் தான் வந்துட்டு நான் பிசி ஆஃபரில் எடுத்தேன். இந்த 3மே சேர்த்து எடுக்கும்போது எனக்கு 1020 ருபீஸ் தான் வந்தது. இது வந்து நான் தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 2000 மேலே வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட்டு 1099 கைஸ், எம்ஆர்பி ரேட்டு. அண்டு இது வந்துட்டு 479. ஸோ எல்லாம் சேர்த்து நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 2500 மேலே வந்திருக்கும். பட் பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிறதுல எடுத்துக்கும் போது வந்துட்டு எனக்கு ஜஸ்ட் வந்துட்டு 1020 ருபீஸோட முடிஞ்சுது. ஸோ நான் நிறைய மணி இதில் நான் சேவ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது பிஸ்னஸ் கிளாஸ் ஆஃபரில் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு டூத் பேஸ்ட்டு. ஸோ இது எங்களுக்கு வீட்டில் உள்ளது காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இன்னொன்று வாங்கி வச்சுட்டேன். ஸோ பையனுக்கு போன வாட்டியை நான் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஃபெஸ்டிவ் பொனான்ஸா ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் எங்களுக்கு போன மந்த் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மந்த் வந்து நம்ம ரெடிம்ஷன் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அதில் என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன் பார்த்திங்க அப்படின்னா விமன் பர்ஃப்யூம் ப்ளஸ் வந்துட்டு இந்த பவுடர் ப்ரஷ் வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ 2000 வர்த்து உள்ள ப்ராடக்ட் வந்துட்டு நாங்கள் 299 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதில் வந்துட்டு இந்த ஒரு பர்ஃப்யூம் எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 1649 ருபீஸ் வரும். 46 ருபீஸ் வரும். அண்ட் இது வந்துட்டு 349. ஸோ ரெண்டும் சேர்த்து வந்துட்டு எனக்கு 2000க்குள்ளே முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த ஒரு ஃபெஸ்டிவ் பனான்ஸால் இந்த ரெண்டுமே எடுத்துக்கிட்டோம். ஸோ இது ஆக்சுவலி பர்ஃப்யூம் வந்துட்டு ஆரிஃப்ளேமில் எல்லாமே வந்துட்டு அமேசிங்காக இருக்கும். ஓகே, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஸோ ஆல்ரெடி ஒன் டைம் வந்துட்டு என்னோடய அண்ணாவுக்கு ஒரு பர்ஃப்யூம் 2 பர்ஃப்யூம் நான் பை பண்ணி கொடுத்தேன். ஸோ அவனுக்கு அது வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் இப்போவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அதோட ஸ்மெல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஜஸ்ட்டு உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். வாவ், க்யூட்டாக இருக்குது இல்லையா? சி, டெலிகேட் செரி பிளாசம் பர்ஃப்யூம். இது விமனுக்கான பர்ஃப்யூம். நிஜமாகவே சூப்பராக இருக்குது. வாவ், ஆக்சுவலி யூஸ்வலாக ஒரிஃப்ளேமில் இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்துட்டு ஸ்மெல்ஸு கேட்டாலே ஸ்மெல் பண்ணாலே வந்துட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிஜமாகவே சூப்பராக இருக்குது இந்த பர்ஃப்யூம். ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் லவராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக இந்த ஒரு பர்ஃப்யூம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது நிஜமாகவே சூப்பராக இருக்குது. விமன் கலெக்ஷன் மென் கலெக்ஷன் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதே செரி பிளாசமில் இருக்கான்னு தெரியல. ஸோ மென்ஸ்க்கு வந்துட்டு செப்பரேட்டாக இருக்குது. நான் இதே ரேஞ்சில் தான் என்னோட அண்ணாக்கு வாங்கி கொடுத்தேன்னு நினைக்கிறேன். பட் அவரும் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எப்போ வெளியில் போனாலுமே அது வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தான் போவார். அண்ட் திஸ் ஒன் இஸ் பவுடர் ப்ரஷ். ஸோ இதுதான் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட் ஆர்டர், இந்த மாதத்தோட ஃபஸ்ட் ஆர்டர். ப்ளஸ் அக்டோபர் மந்த் கேட்டலாக், அக்டோபர் இல்லை, டிசம்பர் மந்த் கேட்டலாக், டிசம்பர் மந்த் கேட்டலாகும் வந்துட்டு எங்களுக்கு வந்துடும். முன்கூட்டியே ஒரு மாதம் முன்னாடி எங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நான் ஆர்டர் பண்ணதுனால எனக்கு முன்கூட்டியே வந்துடுச்சு. இன்னொரு ஆர்டர் பெண்டிங்கில் இருக்குது. மேபி அது எப்போ ரிசீவ் ஆகுதோ ஸோ அது வந்துட்டு அப்போ பார்த்துக்கலாம். எனிவே, ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுனாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ப்ராடக்ட் வேணும்னாலும் சரி, ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்துட்டு நான் உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கொரீஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எனக்கு டிஎம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் கிடைக்கும். ஓகே, தேங்க்யூ கைஸ், பாய், see you on the next video.